நூல் பரோட்டாவும் ரோட்டு கடை எம்டி சால்னாவும் பார்ப்போம். இப்போ பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சிக்கிருவோம். ஒரு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு 2 கப்புலேருந்து 2.5 கப்பு வரைக்கும் மைதா மாவு போட்டிருக்கேன். அதுக்கு உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே அளவுக்கு ஜீனி, உப்பு எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு ஜீனி, தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கிறணும். எண்ணெயெல்லாம் போடக்கூடாது. பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. 10 நிமிஷம் நல்லா 1/4 மணி நேரம் கூட ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அப்படியே எடுத்து உங்களால் எவ்வளோ நல்லா பிசைய முடியுமோ பிசைஞ்சிக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் இது பீஸாக போட்டுற வேண்டியதான். எத்தனை பால்ஸ் போடணுமோ போட்டு எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான். இப்படி நல்லா இது பண்ணி வெட்டி அதை அப்புறம் இப்படியே சுருட்டணும். நான் பிசைஞ்சதில் எனக்கு 8 பீஸ் வருது. பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பெரிய பால்ஸாக கூட போட்டுக்கரலாம். இப்படியே பெரட்டி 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 சுற்றி சுற்றி வைங்க. அப்போ நம்மளுக்கு லேயர்ஸ் நல்லா கிடைக்கும். ஒன்றுனா எடுத்து வச்சுட்டு திருப்பி மூடி வச்சுருங்க. திருப்பி ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம், மினிமம் 10 நிமிஷம், மேக்ஸிமம் ஒரு 1/4 மணி நேரம் வச்சுருங்க. இப்போ நம்ம மாவு போட்டும் நல்லா இழுத்து பிசையலாம். இல்லைன்னா அந்த டேபிளில் எண்ணெய் தடவியும் கூட, எண்ணெய் தடவி தான் இன்னும் எல்லாமே செய்ய போகிறோம். எண்ணெய் தடவி கூட நல்லா எவ்வளோ இழுக்க முடியுதோ நல்லா இழுத்துக்கிறணும். நம்ம எவ்வளோ நைஸாக கோடு போடுறோமோ, எவ்வளோ லேசாக இழுக்கிறோமோ அதுக்கு தக்கன நம்மளுக்கு நல்ல டேஸ்ட் வரும். நல்ல நைஸாக இருக்கும், சாஃப்டாக வரும். நல்ல கோடு போட்டுக்கிறோம். இழுத்துட்டு தேய்க்க முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சிட்டு கோடு போட்டுட்டு அதை நம்ம ஸ்பூன் வச்சோ கையிலையோ ப்ரெஷ் வச்சோ எண்ணெய் தடவிக்கோங்க. எல்லா இடத்துலையும் எண்ணெய் தடவினா தான் அது அந்த லேயர் கிடைக்கும். எண்ணெய் இல்லாமல் பவுட்ரு மாவு போட்டாலோ அல்லது நம்ம சும்மா அப்படியே சுற்றினாலோ அந்த லேயர் கிடைக்காது. பூரா போய் ஒட்டிக்கிறோம். திருப்பி அந்த எண்ணெய் உங்களுக்கு நம்ம கோடு போட்டது பூரா அப்படியே லேயராக காமிச்சிடும். இது நம்மளுக்கு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் போய் நிறைய விலை கொடுத்து வாங்குறது சாப்பிட்றதுக்கு, பிள்ளைகளுக்கு மைதா கெட்டதுனாலும் நம்ம ஒரு தடவை அவங்க ஆசைப்படுறப்ப வீட்டில் செஞ்சு கொடுத்து ஒரு ட்ரீட் மாதிரி வச்சிட வேண்டியதான். சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இது அடுத்து இது மாதிரி எப்போ செய்ய போகிறீங்கன்னு கேட்பாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா. ரொம்ப ஈஸியான வேலை தான். நம்ம சப்பாத்தி போடுற மாதிரி தான் கோடு போட போகிறோம். அதில் நல்ல ப்ரெஷ்ஷில் எண்ணெயை தடவி அப்படியே போட போகிறோம். இது நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். சிறுசாக ஒரு 4 போட்டேன். அடுத்து பெருசாக ஒரு 3 போட்டிருக்கேன். அப்படியே நம்ம லேசாக அப்படியே பரோட்டா கடையில் தட்டி விடுற மாதிரி சேர்த்து வச்சு தட்டி விடுங்க. லேயர் நல்லா வரும், நூல் நூலாக வந்துடும். நூல் பரோட்டா சாப்பிட்றதுக்கும் லேசாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ அதுக்கு ரோட்டு கடை சால்னா செய்கிறோம். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிறோம். பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நிலக்கடலை, 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2ஐயும் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 10-15 முந்திரி பருப்பு அதையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடுறோம். இது பூரா ஹார்டான பொருள். இது தனியாக அரைப்போம். அப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ, எவ்வளோ கிரேவி தேவையோ அதுக்கு தக்கன வெங்காயம், தக்காளி போட்டு நல்ல எண்ணெயில் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கினா நல்ல டேஸ்ட் வரும். இப்போ 1 ஸ்பூன் கசகசா போட்டிருக்கேன். 1 சில்லு தேங்காய் சில் போட்டிருக்கேன். அதை போட்டு அரைச்சிக்கிறோம். இஞ்சி, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் அரைச்சிட்டு அப்புறம் வெங்காயம், தக்காளி சீக்கிரம் அரைஞ்சிடும். அதனால் அதை 2வது போட்டு அரைக்கிறோம். அப்போ தான் கசகசாலாம் நல்லா அரைப்படும். அதனால் அதை தேங்காய் சில்லி இதோட இஞ்சி, பட்டையெல்லாம் அரைச்சிட்டு 2வது தக்காளி, வெங்காயத்தை போட்டு அரைக்கிறோம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் பிரிஞ்சு அந்த ரோடு கடை மாதிரியே சால்னா வரும். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா தான் நல்ல டேஸ்ட்டாக வரும். இதில் பட்டை, கிராம்பு, வாசனைக்கு என்னென்ன சோம்பெல்லாம் போட்டு தாளிக்கணுமோ போட்டு தாளிச்சிக்கிட்டு நம்மளுக்கு தேவையான வெங்காயம், இதில் எதுவுமே போடல. நீங்கள் சிக்கன் போடணுன்னா போட்டுக்கலாம், மட்டன் வேக வச்சு போட்டுக்கலாம், எக்கு போட்டுக்கலாம், சோயா, வெஜிடபிள்ஸ் எதுனாலும் போட்டுக்கலாம். இதுதான் பேஸு. இது நல்ல வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுது. நல்ல கலராக கோல்டன் கலர் வந்த பிறகு நம்ம வத்தல், மல்லி, மஞ்சள், கரம் மசாலா எல்லாம் சோம்பெல்லாம் கலந்த பொடி அதை நம்மளுக்கு தேவைக்கு உடம்புக்கு தக்கன 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டுக்கரலாம். போட்டுட்டு கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் புதினா பின்னாடி போட்டால் தான் அந்த புதினா ரொம்ப வதங்காமல் நல்லா இருக்கும். இதில் ஒரு டேங்கி டேஸ்ட் வேணுன்றதுக்காக லேசான புளிப்புச்சுவை நல்லா எடுத்து கூட்டும். அதுக்கு 3 ஸ்பூன் தயிர் போட்டிருக்கேன்.
போட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு நம்மளுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ, எவ்வளோ சால்னா தேவையோ தண்ணியை ஊற்றி மூடி ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடியே எடுத்துருங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் மல்லிச்செடியை போடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றத விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் இந்த மெத்தடில். நல்ல விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல அப்படியே ஊற்றி ஊற வச்சு இப்படியும் பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். தொட்டும் சாப்பிட்லாம். மேலேயும் ஊற்றி பெரட்டியும் சாப்பிட்லாம், தொட்டும் சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். எப்படி நூல் நூலாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதுபோல் நீங்களும் செய்யுங்க. கொஞ்சம் பெரியவங்க பரோட்டாலாம் சாப்பிட ரொம்ப எரிச்சல் படுவாங்க. அவங்களுக்கு நம்ம மைதா விட்டுட்டு கோதுமையில் இப்படி அதே மெத்தடில் பிசைஞ்சு செய்யலாம். சப்பாத்தி போட்டு இந்த சால்னா வச்சு சாப்பிட்லாம்.